அவலாஞ்சி. அப்போ நம்மள நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஏன் அவலாஞ்சின்னு பேர் வந்துருந்துச்சுன்னு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1800 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு மேசிவான ஒரு அவலாஞ்சி வந்து இந்த ரீஜனை ஹிட் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால தான் அப்போலேருந்து இந்த ரீஜனை வந்து அவலாஞ்சிங்கிறாங்க. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அவலாஞ்சி. ஸோ ஊட்டியிலேருந்து 28 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஹிடன் லொக்கேஷன் தான் நம்மளோட அவலாஞ்சி. அவலாஞ்சி மக்களோட பொதுவான வாழ்வாதாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்டிவேஷனில் தான் டிபெண்ட் ஆகுது. ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா டீ, கேரட், கேபேஜ், பெப்பர், கார்டமம் அப்படின்னு இன்னும் நிறைய கல்டிவேஷனில் தான் அவங்க டிபெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. மோஸ்ட்லி ஊட்டி விசிட் பண்ணுற எல்லாருமே வந்து மிஸ் பண்ணுற ஒரு லொக்கேஷன் தான் இந்த அவலாஞ்சி. ஸோ ஊட்டியை விட ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன் தான் இந்த அவலாஞ்சிங்கிறது. ஏன்னா கோல்டராக இருக்கட்டும் சரி, க்ரீனரியாக இருக்கட்டும் சரி, ஊட்டியை விட ரொம்ப ஒரு மேஜிக்கலான ஒரு லொக்கேஷன் தான் நம்மளோட அவலாஞ்சி. அவலாஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டீ எஸ்டேட்ஸ், அதே மாதிரி நிறைய கல்டிவேஷன்ஸை டிபெண்ட் பண்ணுற ஒரு இடம்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே டீயாக இருக்கட்டும் சரி, கேரட், கேபேஜ், பெப்பர், கார்டமம்னு நிறைய கல்டிவேஷனை வந்து அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஊட்டியை விட அவலாஞ்சி தான் கூலஸ்டான லொக்கேஷனே சொல்ல முடியும். ஏன்னா 260 மீட்டர் வந்து ஹையராக இருக்குது கம்பேரிங் டு ஊட்டி. அதே மாதிரி எல்லா வருஷமுமே ரெயின்ஃபால் வந்து அவலாஞ்சியில் ரொம்பவே ஹையராக இருக்கும். அண்ட் அதே மாதிரி திக்கான ஃபாரஸ்ட்டுமே நம்ம அவலாஞ்சியில் பார்க்க முடியும். பொதுவாகவே அவலாஞ்சி விசிட் பண்ணுறவங்க வந்து அவலாஞ்சி லேக்கை தான் விசிட் பண்ண வருவாங்க. பட் அவலாஞ்சியில் அதை விட பார்க்குறதுக்கு நிறையவே இருக்குது. ஸோ நாங்கள் விசிட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்டில் இருக்கிற ஒரு டீ எஸ்டேட்டு தான். நாங்கள் ரீச் பண்ணும்போது ஒரு நியர்லி ஒரு 4 to 5 PM மாதிரி இருந்துச்சு. ஆனாலுமே கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சில்லுன்னு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சன் செட்டுமே எங்களால் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. பொதுவாகவே நம்ம ஊட்டிக்கு போகும்போது நிறையவே க்ரௌடு பார்க்க முடியும். பட் அவலாஞ்சி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடே இருக்காது. ஏன்னா பொதுவாகவே அவலாஞ்சி விசிட் பண்ணுறவங்க வந்து லேக்கை விசிட் பண்ணி அப்படியே போயிடுவாங்க. பட் நாங்கள் போன டைமில் அந்த இடத்துல யாருமே இருக்கல. அண்ட் லொக்கேஷன் வந்து அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. அண்ட் எங்களுக்கு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு லொக்கேஷனாக தான் இருந்துச்சு அவலாஞ்சி வந்து. அவலாஞ்சியோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற டீ லீவ்ஸ் வந்து ஒன் ஆஃப் தி ஃபைனஸ்ட் லீவ்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சீ லெவலில் இருந்து 1000 to 2500 மீட்டரில் இருந்தால் தான் இந்த டீ லீவ்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே வளரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அவலாஞ்சின்னு சொல்கிற லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக 2500 மீட்டரில் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற டீ லீவ்ஸ் வந்து ஒன் ஆஃப் தி ஃபைனஸ்ட் லீவ்ஸ்னு சொல்கிறாங்க. இங்கே வளர்கிற டீ லீவ்ஸில் வந்து இருக்கிற வெரைட்டி தான் பிளாக் டீ அண்ட் ஒலாங். அவலாஞ்சியில் இருக்கிற மக்களோட ஒரு மெயின் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான். ஒரு ட்ரெடிஷ்னல் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுற ஒரு இடம் தான் நம்ம அவலாஞ்சிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரைபல் கம்யூனிட்டிஸுமே வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். அதில் ஒன் ஆஃப் தி பீப்புள்ஸ் தான் இந்த தோடா ட்ரைப்ஸ். இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பிஸி லைஃப்பில் நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாள் ஒரு பிரேக் எடுத்து ஊட்டிக்கு போகணுன்னு நினைக்கும் போது அவ்வளோ ரஷ் இருக்கிற இடத்துக்கு போகிறத விட இந்த மாதிரி அவலாஞ்சி மாதிரி இருக்கிற ஒரு லொக்கேஷன் வர்றது தான் ஆக்சுவலி பெட்டர். ஏன்னா
லொக்கேஷனாக இருக்கட்டும் சரி, கிளைமேட் வந்து அந்தளவுக்கு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் க்ரௌட் இல்லாதது தான் எனக்கு மெயின் அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஏன்னா ஃபேமிலி கூட பெட்டராக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பார்க்குற சன்செட் வியூ வந்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கும்.